வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சில தகவலில் புதினா சட்னி செய்வது எப்படி பார்க்குறோம். புதினா, புளி, காய்ந்த மிளகாய், தேங்காய். ஃபஸ்ட்டு வானலை வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். நம்ம இது கல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சிங்க. காஞ்சதையும் நம்ம இதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா பச்சையாக இருந்துச்சுன்னா சும்மலாக இருக்கும். அதனால கொஞ்சம் வதக்கினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி தான் போடணும். அந்த ஸ்மெல் வராது இருக்கும். புதினா ஸ்மெல் வராது, அப்படியே இருக்கும். வதக்குறோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அழகாக வதக்கணும். அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இப்போ லைட்டாக சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த மாதிரி ஆகணும் நல்லா. இப்போ வதக்கிட்டோம், லைட்டாக வதக்கிருக்கிறோம். அதுக்கப்புறம் 4 காய்ந்த மிளகாய் போடணும். அப்புறமா கொஞ்சமாக புளி போடணும். ஒரு லெமன் சைஸோட கொஞ்சம் சின்ன சைஸ் போடணும். இப்போ நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு இந்த தண்ணி பாருங்கள் இருக்குது. அந்த இதில் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். சுண்டினதுக்கப்புறம்னா நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த புதினா இலையை வதக்கண்ணை போட்டு அரைச்சிட்டு அப்புறமா தாளிக்கணும். இப்போ தேங்காவை இப்படி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த அளவுக்கு போதும். நம்ம புதினா சட்னிக்கு கொஞ்சம் தான் தவா எடுத்துருக்கோம். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு திரும்ப புதினாவை இதில் போட்டு நம்ம மிக்சியில் போட்டு சட்னி ஆக்கலாம். இந்த அளவுக்கு ஆகணும். இப்போ வதக்கி முடிச்சுட்டு இதை எடுத்து தேங்காவில் போட்டு அரைக்கணும். நம்ம அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக சேர்த்துனா போதும், ரொம்ப சேர்த்துக்கல. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். இதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்தது எண்ணெய் ஊற்றி கடுகு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சிங்க. கடுகு போடுறோம். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு தாளித்து அதில் போட்டணும். ஊற்றிட்டோம்னா இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சிங்க. கருவேப்பிலை போட்டோம். இந்த சட்னியை ஊற்றி தாளிச்சிட்டு இது இட்லிக்கு சட்னிக்கு, இட்லிக்கும் சாம்பாருக்கு, அப்புறம் தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். புதினா சட்னி ஜீரண சக்தி அதிகமாக கிடைக்கும். தேங்க்யூ ஸோ மச்.